Hi everyone, நான் தான் உங்கள் விக்னேஷ். நம்ம சேனல் நேம் லைஃப் கோஸ் ஆன்லேருந்து பீயிங் விக்னேஷ்னு சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா போட போகிற ஃபஸ்ட்டு வீடியோ இதுதாங்க. இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க. என்ன அன்பாக்சிங் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு ட்ரைபாட் வாங்கியிருக்கேன். அதோட அன்பாக்சிங் வீடியோ தாங்க இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க. என்னடான்னு இவ்வளோ சின்னதாக இருக்குது. ஆனால் பெருசாக நினச்சி வாங்கிட்டேன். அவ்வளோதான். பாலி பாக்ஸு டேஸ்ட்டு இதுதாங்க. இந்த ட்ரைபாடு 2-in-1 செல்ஃபி ஸ்டிக்கு ட்ரைபாடு எதுனாலும் வச்சுக்கலாம். இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 452. இதை விட கம்மி ப்ரைஸில் இருக்குது, இதை விட அதிக ப்ரைஸில் இருக்குது. நான் இது வாங்கினேன். இதுதாங்க இந்த ட்ரைபாடு. இது மைக்கு, எக்ஸ்டர்னலாக மைக் கொடுத்துருக்காங்க அவங்களே. கேக்குதா? ஹலோ, இது எப்படி கேட்குதுன்னு தெரியல. நல்லா கேட்குதா? சரி, வாரம் எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு ட்ரைபேடு இது ஓப்பன் பண்ணுவோம். அது ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு. Damn, it feels good to be a gangster. A real gangster ass nigga plays his cards. வேஸ்ட். அப்போ இதுவும் வேஸ்ட்டு. இதுதாங்க நம்ம வாங்கின ட்ரைபேடு. வெயிட்டாக தான் இருக்குது, பரவாயில்ல. இது நல்லா கிளிக் பண்ணால் கேப்சர் டிவைஸ் ப்ளூடூத்து. இதில் ஒரு பேட்டரி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நல்லா தாங்க இருக்குது குத்தியா. சரிதாங்கல்ல. என்னென்னா ஸ்மூத் சர்ஃபேஸ், ஃப்ளாட் சர்ஃபேஸில் வச்சிடும். அது முக்கியம். பெல்ட் எவ்வளோ ரூபாய் வாங்க, இவ்வளோதான் லென்த்து. அதுக்கப்புறம் வரல, அதுக்கு மேலே வரல. இவ்வளோதான் லென்த்து. இந்த லென்த்துக்குள்ளே எடுத்துக்கலாம் வீடியோ செல்ஃபி. இந்த வீட்டில் மொபைல் வச்சா ஒன்றும் ஆகாதா தெரியலையே. அவ்வளோதான். இதுதான் நம்ம ட்ரைபாடு செல்ஃபி ஸ்டிக்கு. லாக் பண்ணுறோம். ஒரு பிடிச்சிட்டு இப்படி லாக் பண்ணலாம். அவ்வளோதாங்க. இது அன்பாக்ஸ் பண்ணணும்னு நினைச்சேன்.
சரி உங்கள் கண்ணு முன்னாடி பண்ணிவிட்டு உங்கள் கண்ணு முன்னாடி ஓப்பன் பண்ண நினச்சா பண்ணிவிட்டேன். நல்லா தான் இருக்குது பில்ட் குவாலிட்டி, கலரு. எனக்கு பிளாக் பிடிக்கும், அதனால் பிளாக் வாங்கினேன். நல்லா தான் இருக்குது. சரிங்க, நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.